வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் காயோ. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அவியல் ரெசிபி தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதை ஆல் அப்படிங்கிறத டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவியலுக்கு தேவையான காய்கறிகளை பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், பீன்ஸ், கேரட், கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு கருவேப்பிலை, சீரகம், பெருஞ்சீரகம், 4-5 பூண்டு, காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் 4 எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் தேங்காய் இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டு கட்டியான விழுதாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாணலியில் தேவையான அளவு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட வெங்காயம், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காய தக்காளி எல்லாமே நல்லா வதக்குங்க, பச்சை வாசனை போகிற மாதிரி. வெங்காய தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கள் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன காயெல்லாம் சாப்பிட பிடிக்குமோ எல்லா காயுமே நம்ம அவியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அவியல் சாப்பாட்டுக்கு இட்லி, தோசை, கோதுமை தோசை, சப்பாத்தி, அடை, இந்த மாதிரி எல்லா ஃபுட்டுக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். எல்லா காய்கறிகளும் சேர்த்தோடனே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது கூட நமக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணி நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இது கூடவே தேவையான அளவு மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த காய்கறி நல்லா வேகணும், அதுக்காக நம்ம ஒரு டம்ளர் தண்ணீரில் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம் காய்கறிகளை. கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா தண்ணி வற்றி காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. பார்க்கும் போதே கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்ச மசாலா விழுதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து அதிலே ஊற்றிக்கலாம். மசாலா, காய்கறி எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நல்லா வதக்கி விட்டுடலாம். உங்களுக்கு ரொம்ப கட்டியாக வேணும் அப்படின்னா இந்த பதத்திலே அப்படியே விட்டுருங்க.
இல்லை எனக்கு கொஞ்சம் லிக்விடாக வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி அதை மூடி வச்சு ஒரு கொதி வந்தோடனே எடுத்து பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் லிக்விடாக தான் வேணும், அதனால் நான் கொஞ்சம் லிக்விடாக தான்ப்பா செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவு இருந்தால் தான் எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும், அதனால தான் நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு கட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி சேர்க்காமல விட்டுருங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடை ரெசிபி வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுன்றவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.